எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பகுதி நேர விவசாயியாக சரவணனை பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மோட்டார் மெக்கானிக்னு சொன்னார். அவர் என்னென்ன பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த ஒவ்வொன்றும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சார் வணக்கம். வணக்கம் சார். முந்தைய பதிவில் பார்த்தீங்கன்னா உங்களை ஃபார்மராக பார்த்தோம். ஆமாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அக்ரியில் வந்து மோட்டர் இதெல்லாம் நிறைய புதுசு புதுசாக பண்ணணும்னு சொன்னீங்க. ஆமாங்க. இப்போ நீங்கள் உங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது புதுசாக என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, இது என்னென்னு பார்க்கலாங்களா? அதாவது இது வந்து டபுள் கம்ப்ரஸர் மாட்டுற பெட்டுங்க. சரிங்க. அதாவது லேட்டஸ்ட்டாக வந்து இப்போ இந்த மெத்தேடில் போட்டிருக்குறேங்க. இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஒரே மோட்டருங்க 2 கம்ப்ரஸர் நம்ம இந்த பெட்டில் மாட்டிக்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபார்மரே வந்து பெல்ட்டை வந்து அவங்களே ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி டைப் போட்டிருக்கிறோங்க. இது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னு காமிக்கிறீங்களா? பார்க்கலாங்க. இப்போ இது வந்து பெல்ட் டைட்டாக இருக்குது, அதாவது லூஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களே அது ஃபார்மரே வந்து டைட் பண்ணிக்கலாங்க ஈஸியாக. ஓகே. அது அலைன்மெண்டெல்லாம் வந்து எதுவுமே உங்களுக்கு மாறாது. பெல்ட் கம்ப்ளைண்ட் வராதுங்க. ஒரு டைம் செட் பண்ணிட்டோம்னா எந்த கம்ப்ளைண்ட்டும் வராதுங்க. ஓகே ஓகே. இப்போ வந்து இது 2 கம்ப்ரஸர் வைக்கும்போது அந்த மோட்டருடைய ஹெச்பி எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது? அதாவது 2 5 ஹெச்பி ஓட்டோம்னா சென்ட்ரல் ஒரு 7.5 ஹெச்பி போட்டால் போதுங்க. 2 7.5 ஓட்டோம்னா ஒரு 10 ஹெச்பி போடணுங்க. வோல்டேஜ் ஏதாவது அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது வந்து ஓடும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்குங்களா? அப்படி இல்லைங்க, நம்ம மோட்டர் ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வோல்டேஜ் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி மோட்டர் போட்டுக்கலாங்க. ஓகே. இப்போ வந்து இது மாட்டினதை பற்றி ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இப்போ இது இப்படி மாட்டுறதுனால நம்மளுக்கு வந்து என்ன அட்வான்டேஜ் இதில்? அதாவது நார்மலாக ஒரு சின்ன விவசாயி ஒன்றும் அதை பற்றி அதாவது இப்போ நார்மலாக வந்துங்க ஒரு கம்ப்ரஸர் மாட்டுறோம்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து தண்ணி எல்லாமே போரில் ட்ரை ஆயிடுச்சுங்க. அதனால ஒரு கம்ப்ரஸர் வச்சு நம்ம தண்ணி இறச்சி விவசாயம் பண்ண முடியாது. அதுக்காக 2 கம்ப்ரஸர் நம்ம ஒரே மோட்டரில் மாட்டிக்கிட்டோம்னா உங்களுக்கு செலவு, மோட்டர் செலவு எல்லாமே கம்மி. பட் தண்ணி ரெண்டு தண்ணி உங்களுக்கு வந்துடும். இப்போ இது வந்து நீங்கள் புதுசாக போட்டிருக்கீங்க. ஆமாங்க. இப்போ வந்து புதுசாக யாராவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்டு எனக்கு இந்த பெட்டு மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அனுப்பிச்சி விடுவீங்களா, இல்லை இங்கே வந்து தான் வாங்கணுமா? இப்போ போட்டு கொடுத்துருவீங்களா? நாங்கள் பெட்டு போட்டு கொடுத்துட்றோங்க. எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா எடுத்துக்கலாங்க. எப்போ வந்தாலும் எடுத்துக்கலாங்க. வரக்குனால கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தால் எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக இருக்கிற பெட்டெல்லாம் நான் இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் நிறைய போட்டிருக்கேன். ஆனால் என்னென்னா நான் பண்ணியிருக்கிறது எல்லாமே நான் அதை பற்றி தெரிஞ்சதுனால நான் போல்ட்டை லூஸ் பண்ணி விட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றும் நவுத்தி வச்சுக்கிறேன். இப்போ இது வந்து எல்லாம் புதுசாக இருக்கிற இது பண்ணுற ஃபார்மருக்கு ரொம்ப சிரமங்க. பெல்ட் வந்து போட முடியாதுங்க. ஆமாங்க. இது ஒரு சைஸ் நம்ம மாறி இருந்தால் கூட நம்ம இதை வச்சு டைட் வச்சுக்கலாங்க. இப்போ வந்து பெல்ட் ஒரே சைஸ்ல இருந்தால் கொஞ்சம் நம்ம ஒரு 4 இன்ச்சு முன்ன பின்ன இருந்தாலும் மாற்றி வச்சுக்கிற மாதிரி ஆப்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. இப்போ இதுக்கு வைக்கிற மோட்டருக்கு வந்து புள்ளி வந்து பெரிய எத்தனை காடி புள்ளி போடுறீங்க இதுக்கு? அதாவது இது பார்த்தீங்கன்னா இந்த மோட்டருக்கு வந்து இது 4 காடி புள்ளிங்க. இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு 4 காடி புள்ளி போட்டோம்னா இந்த கம்ப்ரஸருக்கு 2 பெல்ட், அந்த கம்ப்ரஸருக்கு 2 பெல்ட் போட்டு கூட ஓட்டிக்கலாங்க. இல்லை நம்மளுக்கு சப்போஸ் தேவையில்லை அப்படிங்கிற 2 காடி புள்ளி மட்டும் இந்த மாதிரி 2 காடி புள்ளி மட்டும் போட்டு ஓகே இந்த மாதிரி புள்ளி போட்டு ஒரு பெல்ட் கூட போட்டு ஓட்டிக்கலாங்க. ஓகே ஓகே. இப்போ கம்ப்ரஸர் இப்போ இந்த இடத்துல இருக்குன்னு இப்போ இது வந்து இதுக்கு அட்ஜஸ்ட் பண்றதுக்கு இதுக்கு கொடுத்துருக்கீங்க. இதுலயும் ரயில்ஸ் இருக்குதுங்க. சரிங்க. இந்த சைடும் நகர்த்திக்கலாம், மோட்டரையும் இந்த சைடு நகர்த்திக்கலாம், முன்னு பின்ன நகர்த்திக்கலாம், அந்த கம்ப்ரஸருக்கு அதே மாதிரி நகர்த்திக்கலாங்க. இது வந்து ரொம்ப பண்ணிக்கலாங்க. இதே பெட்டில் வந்து நீங்க 5 ஹெச்பி மாட்டுறீங்கன்னா இப்போ இருக்கிற ஹோல்சி வந்து 5 ஹெச்பிங்க. இப்படி மாட்டிக்கலாங்க. உங்களுக்கு சப்போஸ் 7.5 ஹெச்பி மாட்டுறீங்கன்னா இந்த 4 போல்ட்டை கழட்டி இந்த 2 போல்ட்டை கழட்டிட்டு இதை திருப்பிட்டு அதே மாதிரி இதையும் திருப்பிட்டு மேலே வச்சோம்னா 7.5 ஹெச்பி மாட்டிக்கலாம். டபுள் பர்பஸுங்க. இது 5 ஹெச்பி இப்போ இருக்கிறது.
இருக்கிறது 5 ஹெச்பிங்க. இதை திருப்பி மாட்டோம்னா 7.5 ஹெச்பிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி போடும்போது அந்த ரைல்ஸ்ல இது ஹோல்ஸ் வந்து அது மாறிக்கிங்க கரெக்டாக உட்காந்துக்குங்க. அதே மாதிரி வருங்க இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, 7.5 ஹெச்பிங்க. இதை கழட்டிட்டு இதுக்குள்ளே வச்சு நம்ம போல்ட் போடணுங்க. ஓகே ஓகே ஓகே. இது வந்து அதனோட அதாவது கம்ப்ரஷனோட கேப்பை அதிகப்படுத்துறதுக்கு அதை பண்ணிக்கிறதுங்க. பெட்டோட பேஸ் பிளேட் ஹோல்ஸை கரெக்ட் பண்ணுறதுக்காக இதை நம்ம திருப்பி போட்டுக்கிறோங்க. ஓகேங்க. இப்போ இது வந்து உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ். அதாவது என்னன்னா ஒரு ஃபார்மர் வந்து அதாவது இந்த பக்கம் ஒரு 5 ஹெச்பி மாட்டிக்கலாங்க, அந்த பக்கம் 7.5 வேணாலும் மாட்டிக்கலாம், இல்லை 2 5 மாட்டிக்கலாம், இல்லை 2 7.5 ஹெச்பி மாட்டிக்கலாம், உங்களுக்கு எது வேணாலும் மாட்டிக்கலாம். அதனால இப்போ என்னன்னா ஒரு அதாவது இந்த மாதிரி 2 கம்ப்ரஸர் மாட்டணுங்கிற செட்டு கேட்டால் மட்டும் போதும். அது வந்து உங்களுக்கு வந்து 2மே நீங்கள் 5 மாட்டலாம் 7.5 மாட்டலாம், உங்கள் போரோட ஆழத்தை தகுந்த மாதிரி நீங்கள் மாட்டிக்கலாம். ஓகே ஓகே. இது வந்து ரொம்ப அதாவது இதில் எனக்கு தெரியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் கம்ப்ரஸருக்கு உட்கார்றது வந்து நான் பார்த்துருக்கேன். கம்ப்ரஸரோட சைஸ் ஒன்று தான். ஏன்னா நான் பார்க்கும்போது நான் அந்த ஃபீல்டு இல்லைங்கிறதுனால நான் கேட்குறேன். நான் என்ன அந்த கம்ப்ரஸரோடைய ஹோல்ஸினுடைய சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் அது கேப் இருக்குது. கேப் மாறுங்க 7.5 ஹெச்பிக்கு 5 ஹெச்பிக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. இதை மாற்றி போட்டோம்னா அதை ரெடி பண்ணிக்கலாம். திருப்பி போட்டால் உங்களுக்கு வந்து 7.5க்கு போட்டுக்கலாம், திருப்பி போட்டால் 5 ஹெச்பிக்கு போட்டுக்கலாங்க. அதே ஒரு ஹோல்ஸ் மட்டும் தள்ளி போட்டோம்னா 7.5 ஹெச்பிக்கு அகலப்படுத்திக்கலாம், கேப்புக்கு அட்ஜஸ்ட் பண்ணி. ஹை ப்ரெஷருக்கும் அதே சைஸ், ஹை ப்ரெஷருக்கும் செட் ஆகும். ஓகே ஓகே. ஒரு 2 ஹை ப்ரெஷர் போட்டால் எத்தனை ஹெச்பி மோட்டர் போடுற மாதிரி வரும்? 7.5 ஹெச்பி போதும். 7.5 ஹெச்பி போதும். இப்போ வந்து இது 2 5 ஹெச்பி போட்டாலும் ஒரு 7.5 ஹெச்பி போதும். 2 7.5 போட்டோம்னா ஒரு 10 ஹெச்பி போட வேண்டியது வரும். இப்போ ஒரு ஃபார்மர் உங்களுக்கு கூப்பிட்டு கேட்குறாங்க வைங்க, உங்களால் எவ்வளோ நாளில் உங்களுக்கு வந்து உடனே டெலிவரி கொடுக்க முடியும்? ஒரு 2 டேஸில் கொடுத்துடலாங்க. உங்களுக்கு எப்பவுமே ஸ்டாக் வச்சிருப்பீங்களா இல்லை எப்படி? 1 2 ஸ்டாக் வச்சிருப்பாங்க. சீசனாக இருந்ததுன்னா நாங்கள் போட்டு தான் கொடுக்கணுங்க. ஒரு 2 நாள் வெயிட் பண்ணாங்கன்னா போட்டு கொடுத்துருவோம். உடனே உங்களுக்கு டெலிவரி கொடுத்துடலாம். உடனே பண்ணுறாங்கன்னா வாங்கிட்டு போய்க்கலாங்க. இப்போ உங்களுக்கு வந்து யாராவது தேவைப்படுதுன்னா சரவணன் சார் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆர்டர் சொல்லிட்டீங்க, 2 நாளில் உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவாரு. இப்போ இதில் இருக்கிற அட்வான்டேஜ் நீங்கள் பார்த்தீங்க. இது ஓடுற இதுன்னு பார்த்தீங்கன்னா இவர் மாட்டிருக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தேவை அப்படின்னா இவர் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா 2 டேஸ் உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணி கொடுக்குறாரு. இதனோட அட்வான்டேஜ் வந்து எனக்கே இப்போ தான் அதை பார்க்க முடியும் தான் தெரிஞ்சது. இப்போ உங்களுக்கு தேவை இருந்ததுன்னா இவர் பார்த்து கான்டாக்ட் பண்ணல. இவரோட நம்பர் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இப்போ அவர் சொன்னது என்னென்னா, இந்த 2 கம்ப்ரஸரில் பார்த்தீங்கன்னா பெல்ட் லூஸ் ஆயிருந்தது அப்படின்னா ஒரு விவசாயியே பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான். இப்போ வந்து இந்த ஒவ்வொரு கம்ப்ரஸர்னா நான் லூஸ் பண்ணிவிட்டு இந்த பெல்ட் லூஸ் பண்ணி காட்டிட்டு பழையபடி டைட் பண்ணி காமிக்கிறேன். இதுக்கு வந்து எந்த விதமான ஸ்பேனரோ எதுவும் தேவையில்லை. இது எப்படி இப்போ வந்து லூஸ் பண்ணி டைட் பண்ணி காமிக்கிறேன் 2 பக்கமும். இப்போ இது பார்த்தீங்கன்னா லூஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்ததுக்கு இப்போ பெல்ட் வந்து ரொம்ப இதாக இருக்குது. அப்போ வந்து ஓடும்போது ஸ்லிப் ஆகும், லோட் எடுக்கும்போது ஸ்லிப் ஆகும். இப்போ வந்து நாமளே டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா டைட் ஆயிடுச்சு. சேம் அதே மாதிரி அந்த பக்கம் பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் லூஸ் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ லூஸாக இருக்குன்னு பார்த்தீங்களா? பழையபடி டைட் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்க டைட் ஆயிடுச்சு.